ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் கிச்சன். இன்றைக்கான வீடியோவில் உருளைக்கிழங்கும் கோதுமை வச்சு செய்யக்கூடிய நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அப்படி இல்லாட்டி ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸ்க்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கெலாம் கொடுத்து விட ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ்ட் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கு எடுக்க போகிறீங்கன்னா 1 சேர்த்துக்கோங்க. இது பேபி பொட்டேட்டோ அப்படின்னா 4-5 சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்ல குழைய வெந்து வரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா தோலை நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கீங்க. இதை நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு கையால் இதை அங்கங்கே நான் உடச்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கை வச்சு கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் நான் கொரகொரப்பாக தாங்க மேஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்றப்ப அங்கங்கே இந்த உருளைக்கிழங்கோட பார்ட்டிகல்ஸ் தென்படும். அதுக்காக தான். இது கூடவே நான் சரியாக 1 கப் 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கீங்க. நான் மெஷரிங் கப் பயன்படுத்தியிருக்கேன். இதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான பவுல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நார்மலான மிளகாய் தூள்னால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப உப்பு சேர்த்துறதுனால கொஞ்சம் அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தில் இந்த மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே தண்ணீர் சேர்க்காம இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கலந்து கொடுத்துக்கணும். லைட்டாக தெளித்து கலந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கே நிறைய தண்ணீர் சேர்த்துட்டிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். எனக்கு சரியாக 4-5 டேபிள் ஸ்பூன் தண்ணி தாங்க தேவைப்பட்டுச்சு. ரொம்ப அதிகமாக தண்ணீர் ஸ்டார்டிங்கில் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள் எந்தளவுக்கு நல்ல சாஃப்டான மாவை நான் கலந்து கொடுத்துட்டேன்னு. இது நார்மலான சப்பாத்தி மாவு மாதிரி இருக்காதுங்க. அதை விட கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். உருளைக்கிழங்கு செய்கிறதுனால இந்த சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை ஊற வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. உடனே எடுத்து சப்பாத்தி சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் நான் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா நான் சப்பாத்தி திரட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ரொம்ப நேரமும் நீங்கள் ஊற வச்சிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சப்பாத்தி சுட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கும். இப்போது இந்த மாவு லைட்டாக நான் பிசைஞ்சு கொடுத்துக்கிறேன். பொதுவாக நம்ம ஆளு சப்பாத்தியெல்லாம் செய்யணும்னா உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வச்சு செய்ய கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். பட் இது மாதிரி செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சப்பாத்தியுமே ஆளு சப்பாத்தி டேஸ்ட்டில் தான் இருக்கும். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு தேய்ச்சி எடுக்கிற மாதிரி ஒரு உருண்டை எடுத்துகிட்டு மாவை சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கூடாது. லைட்டாக நம்ம போலியெல்லாம் தட்டி எடுப்போம்ல, அதுமாதிரி லைட்டாக மட்டும் ப்ரெஷர் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவு அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசான சப்பாத்தியாக தேய்ச்சி எடுக்காமல் கொஞ்சம் திக்னஸ் இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்பப்போ லைட்டாக கோதுமை மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். உங்களுக்கு லைட்டாக கல்லில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் கோதுமை மாவை டஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்னஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னொரு மெத்தட்லையுமே இந்த சப்பாத்தியை தேய்ச்சி எடுக்க நான் சொல்லி கொடுக்குறேன். சப்பாத்தி திரட்டுற கட்டையில் லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நம்ம போலிக்கெலாம் தட்டி எடுப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி எண்ணெய் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சப்பாத்தி கட்டையில் ஒட்டாமல் வரும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சப்பாத்தி சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன். தேய்ச்சி எடுத்து சப்பாத்தி கல்லில் இட்டுட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு 2 பக்கம் நல்லா செவந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தாங்க தேவைப்படும். அப்பப்போ எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா 2 பக்கமே செவக்க வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக உப்பி வருதுன்னு. அவ்வளோதாங்க. நான் 2 பக்கமே நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல ஹெல்த்தியான பொட்டேட்டோ மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்தியை பொறுத்தவரை தொட்டுக்க பெருசாக எதுவுமே தேவைப்படாதுங்க. ஜஸ்ட் ஆனியன் ரைத்தா இருந்தால் கூட போதும். ஏன்னா அந்த சப்பாத்திலே நம்ம மசாலா பொருட்கள்லாம் செய்திருக்கனால இதுவே நல்லா ஃபில்லிங்காக டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சப்பாத்திக்கு தொட்டுக்க தக்காளி சட்னியும் அதுக்கப்புறமா முட்டை சால்னாவும் வச்சு சர்வ் பண்ணிக்க போகிறேன். தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்குங்க இந்த சப்பாத்திக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக குட்டீஸ்லாம் கண்டிப்பாக இந்த சப்பாத்தி ரொம்பவே பிடிக்கும்.
இந்த சப்பாத்தியை தாராளமாக குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துடலாம். ஆஃப்டர்நூன் வரைக்குமே நல்ல சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா குல்ஹோம் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.